வெல்கம் டு கிக்கா விஜுவல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே மிக ஹாப்பியஸ்டான வீடியோ என்னென்னு பார்க்குறீங்களா? எஸ் கைஸ், ஃபிஷ்ஷஸ். என்னடா இவன் திரும்பவும் ஃபிஷ்ஷஸ்க்கு போயிட்டானா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இது ஹைலைட் இல்லை. அங்கே ஒரு மோலி இருக்குது பாருங்கள், பிளாக் மோலி. அப்புறம் 2 கப்பீஸ் இருக்கும் கைஸ். இங்கே ஒரு ஆரஞ்சு அண்ட் ஒயிட் கப்பி, அப்புறம் அங்கே ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் கப்பி இருக்குது பாருங்கள். இந்த கோல்டு ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு வேணும் போல், என்ன போட்டு டார்ச்சர் பண்ணுதுங்க. அப்புறம் அந்த மாலி தான் கைஸ் ஹைலைட்டே. என்னன்னு பார்க்குறீங்களா? சீக்ரெட் கைஸ். இது என்னென்னு பார்த்தாலே தெரிஞ்சிருக்குமே, ஃப்ரைஸ். என்னன்னா, அந்த மாலி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பார்பர் ஒரு சலூன் இருந்துச்சு. அந்த அண்ணன் அழகுக்கு டெக்கரேஷன்ஸுக்கு மீனெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த அண்ணாக்கு நான் ஒரு பேர் மாலி கொடுத்தேன், எனக்கு அது கடிக்குதுன்னு. அந்த அண்ணா எனக்கு 3 கப்பீஸும் ஒரு மாலியும் அவங்க கொடுக்கல, நான் செலக்ட் பண்ணேன். இந்த 3 கப்பியில் ஒன்று என்னாச்சுன்னே தெரில. இந்த மாலி வந்து என்னன்னே தெரிலனா, அப்போன்னு பார்த்து இங்கே ஒரு ப்ளூ பக்கெட் இருக்கும் பாருங்க. இந்த ப்ளூ பக்கெட்டில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கே, இதுக்கு ஒரு ப்ரீடிங்க்கு ஃபீமேல் மேல் வாங்கலான்னு போனால், நான் யோசித்த ஒரு 10 செகண்டில் இந்த ஃப்ரைஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. என்னடா இவ்வளோ தான் போட்டுச்சேன்னு பார்க்காதீங்க, மொத்தம் 37 8 அவ்வளோ ஃப்ரைஸ் கைஸ். பார்த்தா அப்படி தெரியாது, நேரில் பார்த்தா தான் தெரியும். லட்சக்கணக்கில் சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படியே கொச்சையா. இது நான் ஒரு டேங்க் செட்டப் பண்ணுறேன். அதை அடுத்த வீடியோவில் வரும்னு நினைக்கிறேன். என்னடா இந்த பக்கெட்டில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? இதில் வந்து லைட் இங்கே போடுறேன். இது என்னென்னா, என்னோடய ரெட் டெயில் ஷார்க். உங்களுக்கே தெரியும் கைஸ், நான் ஒரு ரெட் டெயில் ஷார்க் வச்சுருந்தேன். இதுங்க பிடிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மோட்டரு பிடிக்க முடியல கைஸ். கைஸ் ரெட் டெயில் ஷார்க் கைஸ், இதான் ரெட் டெயில் ஷார்க்கு. இதை நீங்கள் உள்ளே விட்டுறேன், அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இன்னொன்று இல்லை, என்னென்னு பார்த்தீங்களா, இது நான் கேனுக்கு பாதியாக கட் பண்ணி கொஞ்சம் ஹீட் பண்ணிட்டேன். அந்த இதில் என்னோடய மேக்ஸ் இருக்கான். மேக்ஸோட பவுலில் தான் ஃப்ரைஸ் எல்லாம் இருக்குது. இது என்னென்னு கேட்குறீங்க, மேக்ஸுக்கு ப்ரீடிங் போடுறது, ஃபீமேல் வச்சு பண்ணுவாங்கள்ல, அதுக்கு அந்த இது. அவ்வளோதான் கைஸ். என்னென்னா ஃப்ரைஸை நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் பாருங்கள். இந்த ஃப்ரைஸ்க்கு நீங்கள் என்னடா ஃபுட்டு போடுறேன்னு கேட்பீங்க. நான் வந்து காமனாக இந்த ஃபிஷ்ஷஸ்க்கெல்லாம் ஃபுட்டு போடுவாங்கள்ல, அதே ஃபுட்டை பவுடர் பண்ணி பேப்பரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி அப்படியே கொட்டுறேன். அதான் இதுங்களுக்கு ஃபுட்டாக இருக்குது. ஒழுங்காக என்னடா ஒரு 5-6 கூட இருக்காது போலன்னு பார்க்காதீங்க. 37 38 இருக்குது. அதனால் என்ன முடியல, நான் அப்படியே பிடிச்சிட்டு போட்டேன். எல்லாம் இந்த ஒரு மாலியோட ஃப்ரைஸு. இதுக்கு மேல் கூட இல்லை கைஸ். முத்தி பாருங்கள், அப்படியே ஓவரால் காட்டுறேன். அப்படியே நல்லா தேடி பாருங்கள், எங்கேயுமே மேல் இருக்காது, மேல் மோலி. இது அந்த அண்ணாக்கிட்டே இது சிங்கிள் ஃபீமேலாக இருந்துச்சு. அது எப்படி குட்டி போட்டுச்சுன்னு நீங்களே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க, எனக்கு ஒன்றும் தெரில. அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டிங்கன்னா நான் போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் கைஸ். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், click the bell icon.